ஹாய் இரவின் நிழல் இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னா February 30 2.1 ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் இதே மாதிரி கதை விளக்க விமர்சனம் தான் போறேன். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, இதுல போட்டோஸை வச்சு கதை விளக்க விமர்சனம் பண்ணுவோம். ஆனா அதுல வீடியோ கிளிப்பிங்ஸை வச்சு கதை விளக்க விமர்சனம் பண்ண போறோம். ஸோ நீங்க எல்லாம் இதுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரியே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி February 30 2.1ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மிகப்பெரிய ஆதரவு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே அதெல்லாம் பண்ணியாச்சு. நீ முதல்ல படத்துக்குள்ள போன்னு சொன்னீங்கன்னா, இரவின் நிழல் ஒரே ஷாட் நான் லீனியர் ஃபில்ம். என்னப்பா புரியாத பாஷையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னா, இது மொத்த படமும் பாத்தீங்கன்னா கட் சொல்லாம ஒரே டேக்ல எடுத்த நான் லீனியர் ஃபில்ம். அது என்னப்பா நான் லீனியர் அதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, லீனியர் ஃபில்ம்னா ஒரே நேர்கோடான கதை அந்த ஒரே காலகட்டத்தில் நடக்கிற படம். அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா 2022 ஜூலை 15ஆம் தேதி ஒரு கதை ஆரம்பிக்குதுன்னு வைங்க. அது பிளாஷ்பேக் எதுவுமே போகாது, வேற ஒரு கதைக்கும் போகாது. ஆனா நான் லீனியர் ஃபிலிம்னு பாத்தீங்கன்னா கதைக்குள்ள சின்னதா நிறைய கதை வந்து போகும், பிளாஷ்பேக் போகும், வெவ்வேறு லொகேஷனுக்கு மாறும். இதுக்கு பேர் தான் நான் லீனியர் ஃபிலிம். இது வரைக்கும் உலக சினிமால எடுக்கப்பட்ட சிங்கிள் ஷாட் மூவி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே கதை ஒரே நேர்கோடு ஒரே காலகட்டம் இருக்கிற லீனியர் மூவிஸ். ஆனா நம்ம படம் தான் முதல்ல ஏசியால எடுக்கப்பட்ட நான் லீனியர் சிங்கிள் ஷாட் ஃபிலிம். சோ இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே இந்திய அளவிலையும் ஆசிய அளவிலையும் மிகப்பெரிய ரெக்கார்ட் எல்லாம் பண்ணிருச்சு. இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச புராணம் பண்ணி இதெல்லாம் சொல்லாத கதைக்குள்ள வந்து சொன்னீங்கன்னா, இது ஒரு நான் லீனியர் ஃபிலிம்ங்கிறதுனால நிறைய பிளாஷ்பேக் எல்லாம் உள்ள இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹீரோ பார்த்திபனுடைய கதாபாத்திரம் ஒரு 5 நிமிஷம் நிகழ்காலத்துல நடக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு பிளாஷ்பேக் போவாங்க, திருப்பி நிகழ்காலத்துக்கு வருவாங்க, மறுபடியும் பிளாஷ்பேக் போவாங்க. சோ இப்படி சொன்னா கதை விமர்சனம் கேட்கிற நீங்க பயங்கரமா குழம்பிடுவீங்க. நம்ம கூட தியேட்டர்ல பார்த்த பல பேருக்கு இதனால சில பல சந்தேகங்கள்லாம் கதையில வந்துருச்சு. சோ தெளிவா புரிய வைக்கிற வகையில பிளாஷ்பேக் எல்லாம் போகாம ஹீரோ பிறந்ததுல இருந்து வெவ்வேறு காலகட்டத்தில் அவருடைய வெவ்வேறு ஸ்டேஜ்ல என்னெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தாருங்கிற இந்த கதையை ஹீரோவுடைய சின்ன வயசுல ஆரம்பிச்சு ஒரே ஃப்ளோல சொல்லிடுறாங்க. சரி சட்டுப்புட்டு ஆரம்பிக்குன்னு சொன்னீங்கன்னா அதே ஃப்ளோல படத்துக்குள்ள போனா ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோ யாரோ ஒருத்தனை கொலை பண்றதுக்காக கையில கன் எடுத்துக்கிட்டு கார்ல ஏறி கிளம்புறாரு. அப்படி கார்ல கிளம்பும் போது பக்கத்துல ஹீரோ கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒருத்தன் ஒரு சாமியாருக்கு கால் பண்ணி உங்களை தீட்டு கட்டுறதுக்கு தான் ஹீரோ கன் எடுத்து வந்துட்டு இருக்கா, சோ ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லும் போதே கட் பண்ணி நம்ம காருக்குள்ள வந்தா ஒரு பொண்ணு தெலுங்கு பாட்டு பாடிட்டு கார் ஓட்டுற நம்ம ஹீரோவை தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது. யார் அந்த பொண்ணுன்னு பார்த்தா தான் அது பொண்ணே கிடையாது, நம்ம ஹீரோவுடைய பழைய நினைவுகள் எல்லாம். சரி ஹீரோவுக்கு ஏன் பழைய நினைவுகள் வரணும், என்ன ஆச்சு, எதுக்காக லவ் நினைவுகள் எல்லாம் வருதுன்னு நினைக்கும் போது ஹீரோ ஒரு ஸ்பாட்டுக்கு வராரு. அந்த இடமே பால் அடைஞ்சு கிடக்குது. சரி இப்படி பால் அடைஞ்ச இடத்துக்கு இவர் ஏன் வரணும், இங்க என்ன நடந்ததுங்கிற வகையில ஒரு பிளாஷ்பேக் ஓபன் பண்ணா ஹீரோ சின்ன வயசா இருக்கும் போதே அவங்க அப்பா ஹீரோவுடைய அம்மாவை நடத்தையில சந்தேகப்பட்டு கொலை பண்ணிடுறாங்க. சோ ஹீரோ சின்ன வயசுலயே அனாதை ஆயிடுறாரு. ஏன்னா அவங்க அப்பா ஜெயிலுக்கு போயிடுறாரு. சோ அனாதையா இருக்கிற நம்ம ஹீரோவை குழந்தை இல்லாத ஒரு சொந்தக்காரங்க எடுத்து வளர்த்துறாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுக்கும் குழந்தை பிறந்துருது. சோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீ எதுக்குன்னு சொல்லி ஹீரோவை துரத்தி விட்டுறாங்க. பசி பட்டினின்னு மாறுறாரு. அப்போ சோறு போட்டு ஒரு திருநங்கை இனிமேல் சாப்பாடு வேணும்னா போய் ட்ரக்ஸை வித்துட்டு வான்னு அனுப்புறாங்க. சோ வேற வழி இல்லாம நம்ம ஹீரோவும் ட்ரக் விற்க போய் போலீஸ் சிக்கிக்கிறாரு. அப்புறம் என்ன சிறுவர் சீர்திருத்த பள்ளி ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வராரு. அதே நேரத்துல அவங்க அப்பாவும் வெளியே வந்திருக்காரு. சோ சரி அவங்க அப்பாவை போய் பார்க்க போனா ஹீரோவோட அம்மாவுக்கும் வீட்டு ஓனருக்கும் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் நடந்திருக்குது. அந்த உறவுல பிறந்த பையன் தான் ஹீரோ. சோ அதை சுட்டி காட்டி என் பையன் இல்லைனாலும் நீ இனிமேல் என் கூடவே இருக்கலாம்னு சொல்லி ஹீரோ சம்பாதிச்சது எல்லாத்தையும் அவங்க அப்பா புடுங்கிட்டு விட்டாரு. ஒரு கட்டத்துல ஹீரோவுடைய அப்பாவும் இறந்துறாரு. சோ அவங்க அப்பாவை அடக்கம் பண்றதுக்கு காசே இல்லாத நம்ம ஹீரோ நேரா அந்த வீட்டு ஓனர்கிட்ட போய் அவருடைய கள்ள தொடர்பு ஊருக்கு எல்லாம் சொல்லி அம்பலப்படுத்திடுவது மிரட்டி காசை வாங்கி அந்த காசுல அடக்கம் பண்ணிட்டு ஹீரோ தனக்குன்னு ஒரு தொழிலான 5 வச்சா 10 10 வச்சா 20ன்னு சூடாடுற ஒரு தொழில ஆரம்பிக்கிறாரு. அவரு கடை போட்ட இடத்துக்கு நேர் எடுத்தாப்புல லட்சுமிங்கிற பொண்ணு ஒரு பெட் ஷாப்பை நடத்திட்டு வராங்க. சோ அவங்கள பார்த்ததும் நம்ம ஆளுக்கு ஒரு லவ் ஆயிருச்சு. அதுவும் டபுள் சைடா போகுதுன்னு வைங்களேன். இந்த சிச்சுவேஷன்ல தான் அந்த மொத்த ஏரியாவையும் தனாங்கிற ஒரு ரவுடி கண்ட்ரோல்ல வச்சிருக்கான். அவனை பார்த்தாலே அத்தனை பேரும் நடுங்குவாங்க, சும்மா பயந்துகிட்டு கொண்டாந்து மாமூல கொடுப்பாங்க. சோ இந்த மாதிரி ஒரு கெத்தான வாழ்க்கையை வாழணும் தான் நம்ம ஹீரோ ஆசைப்படுறாரு. ஆனா 5 வச்சா 10 10 வச்சா 20ன்ட்டு வாழ்க்கை போயிட்டு இருக்குது. சோ இந்த மாதிரி பணத்துக்கு கஷ்டப்படுற வாழ்க்கையில தான் ஹீரோ இருக்காரு. இந்த சிச்சுவேஷன்ல லட்சுமிக்கு அவசரமா 10,000 ரூபாய் பணம் தேவைப்படுது. ஆனா ஹீரோ கிட்ட 10 பைசா கூட இல்ல. சோ வேற வழியே இல்லாம லட்சுமிக்காக ஒரு இடத்துல திருடுறாரு, போலீஸ் கிட்டயும் சிக்கிக்கிறாரு. சோ ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் லட்சுமிக்காக ஆசையா ஒரு பொருள் எல்லாம் வாங்கிட்டு லட்சுமியை பார்க்க வந்தா அந்த ஏரியா ரவுடி தனாவுக்கும் லட்சுமிக்கும் தொடர்பு இருக்கிறது தெரிய வருது. சோ அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ பயங்கரமா சத்தம் போட்டா லட்சுமி இருந்துகிட்டு ஹீரோவை கல்யாணம் பண்ணா பணம் இருக்காது, சோ வாழ்க்கைக்கு பணம் தான் தேவை, அந்த பணத்துக்காகத்தான் தனா கூட தொடர்பு வச்சுக்கிட்டேன்னு சொல்லி ஹீரோவை பிரேக்கப் பண்ணிடுறாங்க. சோ வேற வழி தெரியாம தரகரிச்சுக்கிட்டு பாட்டு பாடி
லட்சுமியை மறக்கறதுக்காக என்னென்னமோ பண்றாரு. சோ இன்னும் சரக்கு வேணுங்கறதுக்காக ஆந்திர பிரதேஷ் போறாரு. அங்க சரக்கு இவரே காய்ச்சி விக்கிறாரு. இந்த பிசினஸ் மிக பெரிய லெவல்ல நம்ம ஹீரோவுக்கு கை கொடுக்குது. அப்பதான் ஒரு நாள் யதார்த்தமா கோயில்ல நம்ம சிலக்கம்மாவை பாக்குறாரு. அவங்களோ கோயிலுக்கான பூஜை பொருட்கள் எல்லாம் விக்கிற வகையில சின்னதா ஒரு கடை போட்டு நடத்திட்டு இருக்காங்க. ஆஹா, இந்த பொண்ணை எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லி நம்ம ஹீரோ இருந்துகிட்டு சாரி நகைன்னு காஸ்ட்லியான ஐட்டம் எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ஆனா அந்த பொண்ணு ஹீரோவை மதிக்க கூட இல்ல. சோ இந்த பொண்ணுக்கு உண்மையாவே காதல் தான் ஏற்படும் சொல்லி ஒரு நாள் குங்குமத்தை கொண்டு போய் கொடுத்து லவ் ப்ரப்போஸ் பண்றாரு. நம்ம சிலக்கம்மாவும் லவ் ஏத்துக்கிட்டு 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சோ இதுக்கு மேல கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாம சிலக்கம்மாவுக்கு அந்த மாதிரி இல்லீகல் பிசினஸ் பிடிக்கவே பிடிக்காது. சோ டீசென்ட்டான வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக ஹீரோவுக்கு தெரிஞ்ச ராவுத்தர் மூலியமா கடன் வாங்கி மளிகை கடை வைக்கிறாரு. கொஞ்ச நாள்ல நம்ம ஹீரோயினும் பிரெக்னன்ட் ஆகுறாங்க. சோ பிரெக்னன்ட் ஆனதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி சின்ன வருமானம் பத்தாதுன்னு ராவுத்தர் தான் ஹவாலால இறங்கு பணம் சும்மா கொட்டும் பாருன்னு ஐடியா கொடுக்குறாரு. வேற வழி இல்லாம நம்ம ஹீரோவும் ஹவாலால இறங்குறாரு. போலீஸ் கிட்டையும் சிக்கிக்கிறாரு. கடையை மூடிடுறாங்க. ஆனா தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ராவுத்தர் ஹீரோவை பெயில் எல்லாம் கொண்டு வந்துடுறாரு. ஆனா கடையை மட்டும் திறக்கவே முடியலங்க. சோ கடன் கொடுத்தவன் எல்லாம் ஹீரோவை பண்ணி பணத்தை எப்பதான் தருவன்னு பயங்கர பிரஷர் கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோயின் கர்ப்பமா இருக்காங்கன்னு கூட பார்க்காம பைனான்ஸுக்கு தூக்கிட்டு போய் சாமி போட்டோ முன்னாடியே பயங்கரமா மானவங்க படுத்திடுறாங்க. சோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஹீரோ தனக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி பயங்கர கஷ்டப்பட்டு அந்த பணத்தை அடைச்சு ஹீரோயினை கூட்டிட்டு வராரு. ஆனா ஹீரோயினை பாக்குறதுக்கு நம்ம ஹீரோவுக்கு மிகப்பெரிய அவமானமா இருக்குது. ஏன்னா அவரு கடனை கரெக்டா கட்டாதங்காட்டிதான் ஹீரோயினுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்படுறாரு. ஆனா ஹீரோயின் இதை கேஷுவலா எடுத்துட்டு இந்த மாதிரிலாம் வருத்தப்படாதீங்க, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி பாசிட்டிவா பேசிட்டு ஹீரோவை குளிக்கிறதுக்காக பாத்ரூம் அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அவர் பாத்ரூமுக்கு போனதுமே நிறைமாத கர்ப்பிணியா இருந்த நம்ம ஹீரோயின் அவமானத்துல சூசைட் பண்ணிக்கிறாங்க. சோ வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்த நம்ம ஹீரோவுக்கு நிம்மதி வேணுங்கிறதுக்காக ஒரு ஆசிரமத்துக்கு போய் பரமானந்தாங்கிற சாமியாருக்கு தன்னைய முழுக்க முழுக்க அர்ப்பணிச்சுக்கிட்டு சேவை செஞ்சுக்கிட்டு வராரு. அங்கதான் பரமானந்தாவுக்கு அடுத்தபடியா அந்த ஆசிரமத்துல இருக்கிறது பிரேமகுமாரிங்கிற ஒரு பொண்ணு. இப்படி எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு பரமானந்தா ஆசிரமத்துல நிறைய எலும்பு கூடுகள் கிடைச்சதுன்னு சொல்லி பரமானந்தாவை அரெஸ்ட் பண்றாங்க. சோ அவன் ஒரு போலீஸ் சாமியார்னு அப்பதான் தெரிய வருது. நம்ம ஹீரோவுக்கு ஒரே ஷாக். அது மட்டும் இல்லாம அந்த பரமானந்தாவுக்கும் பிரேமகுமாரிக்கு ஒரு கிஜ்கான்னு வெயிங் ஆதனால பிரேமகுமாரி இப்போ பிரெக்னன்ட்டா இருக்காங்க. சோ இந்த ஷாக்க நம்பனாலேயே தாங்க முடியலையே. பிரேமகுமாரி எப்படி தாங்கிக்குவாங்கன்னு ஹீரோ வருத்தத்தோட அங்க பார்த்தா அங்க யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ட்விஸ்ட்ங்க. அந்த பரமானந்தாவை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்ததே பிரேமகுமாரி தான். என்னன்னு பார்த்தா பரமானந்தா யாருக்கும் தெரியாம அவருடைய ஆசிரமத்துல ஒரு புதையலை புதைச்சு வச்சிருப்பாரு. சோ அந்த புதையலை எடுக்கிறதுக்காகத்தான் பிரேமகுமாரி பரமானந்தா கிட்ட நெருங்கி பழகி அந்த ரகசியத்தை கறந்திருப்பாங்க. சோ ரகசியம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்து நைட்டோட நைட்டா அந்த புதையலை எடுக்கலாம்னு பிளான் பண்ணுவாங்க. ஆனா இந்த விஷயம் ஹீரோவுக்கு தெரிஞ்சதுனால யாருக்கும் தெரியாம அந்த பூட்டி கிடந்த சீல் வச்சிருக்கிற அந்த ஆசிரமத்துல நைட்டு நம்ம பிரேமகுமாரியும் ஹீரோவும் போய் புதையலை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா புதையல்ல பாதி ஷேர் வேணும்னு ஹீரோ கேக்குறாரு. பிரேமகுமாரி தர மறுத்து ரொம்பவுமே பேசுறாங்க. சோ ஹீரோ இருந்துகிட்டு பிரேமகுமாரியை பார்த்து நீ ஒரு புள்ளத்தாச்சின்னு பாக்குறேன், ஏன்னா என் ஒய்ஃபும் புள்ளத்தாச்சியா இருக்கும்போது தான் இறந்து போனா, இல்லன்னா உன்னை அடிச்சு போட்டுட்டு புதையலை தூக்கிட்டு போயிருவேன் மிரட்டுறாரு. அதுக்கு பிரேமகுமாரியோ ஹீரோயினை பத்தி தப்பா பேச கோவப்பட்ட நம்ம ஹீரோ பிரேமகுமாரியா அடிச்சே கொன்னா அதே இடத்துல புடைச்சிடுறாரு. ஆனா புள்ளத்தாச்சியா இருந்த அவங்க இறந்து போனதுனால வயிற்றுக்குள்ளேயே இறந்து போன குழந்தையுடைய வாய்ஸ அடிக்கடி நம்ம ஹீரோவுடைய மைண்டுக்கு மட்டும் கேட்டு ஹீரோவை தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குது. இருந்தாலும் அங்க இருக்கிற புதையலை எடுத்து நம்ம ஹீரோ மிக பெரிய பணக்காரன் ஆயிராரு. பல பேருக்கு ஃபைனான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த ஏரியாலேயே பயங்கரமான ரவுடியா இருந்த தனாவைய அவருக்கு கீழே வேலை செய்ய வச்சு அவருக்காக மாமூல் எல்லாம் வசூல் பண்ண வச்சு மினிஸ்டர் லெவல்ல பெரிய கான்டாக்ட் வச்சு ஃபைனான்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த ஊர்லயே மிக பெரிய விஐபி ஆயிராரு. தனாவை மட்டும் தனக்கு கீழே வேலைக்கு செய்யல, ஹீரோ அம்மா கூட இல்லீகலா வாழ்ந்துட்டு வந்த அந்த ஹவுஸ் ஓனரையும் தனக்கு கீழே வேலைக்கு சேர்த்து பயங்கரமா அவமானப்படுத்திட்டு வராரு. இந்த சூழ்நிலையில தான் ஒருத்தர் தன்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக ஹீரோ கிட்ட கடன் வாங்கிட்டு இறந்து போறாரு. அங்க கடனை வசூலிக்க போன இடத்துல பொண்ணு சூப்பரா இருந்தங்காட்டி ஹீரோ அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணிட்டு வந்து பலவந்தமா ஒரு குழந்தையும் பெற்றுக்கிறாரு. சோ அந்த குழந்தை மேல ஹீரோவுக்கு பயங்கரமான பாசம். அதனாலேயே ஹீரோ என்ன பிசினஸ் வேலையா இருந்தாலும் சாயந்தரம் 6 மணிக்கு மேல வீட்டுக்கு வந்துருவாரு. அந்த குழந்தையோட எனி டைம் விளையாட்டு தான். இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோவை ஒரு புருஷனா அவருடைய ஒய்ஃபுக்கு பிடிக்கலன்னா கூட ஒரு அப்பாவா அவங்க மேல ரொம்ப பாசமாயிடுறாங்க. சோ இத்தனை நாளா வில்லத்தனமா போயிட்டு இருந்த நம்ம ஹீரோவுடைய வாழ்க்கை அந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறமா சாஃப்ட் ஆகுது. எல்லாத்து மேலயும் அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறாரு. லைஃப் ஜாலியா போகுது. என்னதான் வாழ்க்கை இப்படி ஜாலியா சந்தோஷமா ஃபேமிலியோட போயிட்டு இருந்தாலும் ஒரு பக்கமா கருவுல இறந்து போன அந்த குழந்தையோட வாய்ஸ் மட்டும் ஹீரோவுக்கு காதுல கேட்டு
ஏத்துக்கிட்டே இருக்குது, தூங்க கூட முடியல. இது நாளடைவுல மிகப்பெரிய பிரச்சனையாகுது. அந்த பிரச்சனை தன்னுடைய குழந்தைக்கும் வருது. சோ தான் பண்ண பாவம் தான் இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு சாபமா உருவாயிருக்குதுன்னு சொல்லி நம்ம ஹீரோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நாள் ஒருத்தர் வந்து படம் எடுக்க காசு இல்லைன்னு கடன் வாங்கிட்டு போறாரு. அவர்னால அந்த கடனை திருப்பி செலுத்தவே முடியல. சோ குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறாரு. இங்கதான் கர்மா தன்னுடைய வேலையை ஆரம்பிக்குது. என்னன்னா அந்த இறந்து போனவருடைய பையன் ஆனந்தும் நம்ம ஹீரோவுடைய பொண்ணும் கிளாஸ்மேட்ஸ், 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூழ்நிலையில அந்த பையனும் அவங்களுடைய ஃபேமிலியும் இறந்ததுக்கு ஹீரோ தான் காரணம்னு சொல்லி ஹீரோவுடைய குழந்தை பேசாம போயிடுது. அது மட்டும் இல்லாம மொத்த மீடியாவும் ஹீரோ கொடுத்த டார்ச்சர்னால தான் கடன் சுமை தாங்க முடியாம அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த பார்த்துட்டு ஹீரோவுடைய ஒய்ஃபும் அவங்க குழந்தையும் இனிமேல் எங்களை தேடாத, உன் கூட இருந்தா உன்னுடைய பாவம் எங்களுக்கும் தொத்திக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ மெசேஜ் அனுப்பிட்டு காணாம போயிடுறாங்க. ஆனாலும் பதறிப்போன அவரு குழந்தைய பார்க்காம இருக்கவே முடியாதுன்னு இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி தேடுறாரு, கிடைக்கவே இல்ல. இதே நேரத்துல ஜெயில இருந்து வெளியே வந்த நம்ம பரமானந்தா ஹீரோ தன்னுடைய புதையலை எடுத்துட்டு போயிருக்காருன்னு தெரிஞ்சு இன்டைரக்டா நிறைய பிரஷர்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஹீரோவுடைய கேங்குக்குள்ளேயே நிறைய பேரை ஸ்பை ஆக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஹீரோவுடைய பேரை கெடுக்கிற வகையில இந்த மாதிரி மீடியால நியூஸ் கொடுத்தது கூட அவர் வேலையா தான் இருக்கும். சோ அதனாலதான் பரமானந்தாவை கொலை பண்ணா தான் தனக்கு இருக்கிற வில்லன் இமேஜ் குறையும்னு சொல்லி அந்த ஆசிரமத்துக்கு வராரு. அதே நேரத்துல ஹீரோ லஞ்சம் கொடுத்து வச்சிருந்த பழைய போலீஸ்காரங்க எல்லாத்தையுமே தூக்கிட்டு ஹீரோவை அரெஸ்ட் பண்றதுக்காக புதுசா நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. சோ தான் செஞ்ச பாவம் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லி எந்த இடத்துல பிரேமகுமாரியை புதைச்சு வச்சாரோ அதே இடத்துல வந்து சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாரு. அப்படி இறந்து போகும்போது தன்னுடைய பொண்ணு அப்பான்னு பாசமா ஓடி வந்து அவரை கட்டி பிடிக்கிற மாதிரி தெரியுது. சோ நம்ம என்ன பாவம் பண்ணோம்னாலும் கர்மா கரெக்டா தன்னுடைய வேலையை பார்க்கும்னு சொல்றதுதான் இந்த படம். எப்படின்னா ஹீரோ அம்மா கூட யாருக்குமே தெரியாம இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருந்து அவங்க அம்மா சாவுக்கு காரணமா இருந்த அவரு காலப்போக்குல ஹீரோ கிட்டயே வந்து அடிமை மாதிரி வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய லவ்வ கெடுத்து விட்ட தனாவும் ஹீரோவுக்கு கீழே அடிமையாயிருவாரு. அது மட்டும் இல்லாம லக்ஷ்மியும் ஒரு கட்டத்துல ஹீரோ கிட்ட வந்து பணத்துக்காக சேவை செஞ்சு அழுதுருப்பாங்கிற மாதிரி டைலாக் எல்லாம் வச்சிருப்பாங்க. கூடவே ஹீரோயின் அம்மாவை கொன்ன அவங்க அப்பா பல வருஷமா ஜெயில இருந்துட்டு வெளியே வந்து குடிச்சே அழிஞ்சு போயிருவாரு. இந்த பக்கம் பரமானந்தாவை ஏமாத்தின பிரேமகுமாரி நிறமாத கர்ப்பிணியாவே இறந்து போயிருவாங்க. ஊழல் பண்ணிக்கிட்டு இருந்த பரமானந்தாவும் ஜெயிலுக்கு போயிருவாரு. அந்த மொத்த ஆசிரமுமே பாலடைஞ்சு போயிரும். ஹீரோயினை பலாத்காரம் பண்ணி பைனான்ஸ்ல வச்சிருந்த அவங்கள ஹீரோ கொலை பண்ணிருவாரு. இத்தனை அக்கிரமமும் பண்ண ஹீரோ கடைசியில நிம்மதி இல்லாம இறந்து போவாரு. சோ இரவுக்கு எப்படிங்க நிழல் இருக்கும்? வெளிச்சம் பார்த்தா தான் ஒரு நிழலே உண்டாகும். வெளிச்சத்துல உண்டாகிற நிழல் எல்லாரும் பார்த்தாலும் தெரியும். சோ இரவுங்கிறத யாரு கண்ணுக்கும் தென்படாத ஒண்ணு. அதுல இருக்கிற நிழலை எப்படி யாராச்சும் பார்க்க முடியும்? அந்த மாதிரிதான் இரவுங்கிறது நாம செய்யற பாவமா இருந்தா அதுல நிழலா இருக்கிறது தான் கர்மா. அதாவது நம்மளுடைய மனசாட்சி. நம்ம என்ன பாவம் பண்ணாலும் அதுக்கேற்ற தண்டனையை கர்மா கொடுத்தே தீரும். மனசாட்சிக்கிட்டு இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது, நிம்மதியா இருக்கவும் முடியாதுன்னு சொல்றது தான் இரவின் நிழல். இந்த இரவின் நிழலுக்கான டைட்டில் விளக்கம் இதுவா தான் இருக்கும்னு என்னுடைய கருத்து. இல்ல இந்த படத்துடைய கதைக்கும் டைட்டிலுக்கும் வேற ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம உலக லெவல்ல சாதனை புரிஞ்ச இந்த படம் உங்களுக்கு என்ன அளவுக்கு பிடிச்சு உங்க மனசை கவர்ந்ததுங்கிறதையும், இல்ல வேற ஏதாச்சும் இந்த படத்து மேல விமர்சனமும் கருத்தும் இருந்தாலோ நம்ம வாய்ஸும் கதை விளக்க விமர்சனமும் எப்படி இருந்ததுங்கிறத சேர்த்து கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சோ வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண இந்த படத்தை நீங்க ஃபுல்லா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிப்ரவரி 30 நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் அழுத்திக்கிட்டே லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச தியேட்டர்ல விருப்பப்பட்ட சீட்ல இந்த படத்தை புக் பண்ணி பார்த்து என்ஜாய்.